Hey guys, welcome back to our channel. சாப்பிடும்போது போலீஸ் வந்தாங்க தோத்துட்டாங்க. நான் வந்து 65 வேரியன்ட், அதனால சரி 60 வச்சு சாப்பிடும்போது அப்படியே டாப் நாச்சா இருக்கு. டாப் நாச்சா. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். ஹே கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். அம்பத்தூரில் பார்த்தீங்கன்னா நிறைய மிட் நைட் பிரியாணி ஸ்பாட்ஸ்லாம் இப்போ புதுசாக வந்துட்டு இருக்கு. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். நாங்கள் இங்கே வந்து ஆல்ரெடி 3 ஃபுட் ட்ரக் பார்த்து வச்சிருந்தோம். ஸோ இன்னைக்கு பார்த்தா எங்களோட பேட் லக் வந்து ஒரே ஒரு ஃபுட் ட்ரக் தான் இருக்கு. ஸோ நாங்கள் வந்து 3 ட்ரக்கையுமே நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்லாம் இருந்தோம். ஆனால் ஒரு ட்ரக் முடிச்சு இன்னொரு ட்ரக் போகிறதுக்குள்ளேயுமே ஒன்று வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரே ஒரு ட்ரக் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சன்லைட் பிரியாணி. அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நாங்கள் பார்த்த வரைக்கும் அது மட்டும் தான் லேட் நைட் வரைக்கும் சேல்ஸ் பண்றாங்க பிரியாணி. மற்ற எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமா மிட் நைட் 12க்குள்ளேயே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ரெடி நாங்கள் பார்த்தீங்கன்னா சில்லி பாயிண்ட் ஒன்று பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா 12க்குள்ளேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டெட் போர்டு ஆப்போசிட்ல இருக்கும், அதுவும் சீக்கிரமா க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா மிட் நைட்டு தாண்டி கொஞ்சம் நேரம் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கும் போதே ஒரு டபரா வந்து காலி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த வண்டி வர வரைக்கும் எங்களை வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் இப்போ அதை போயிட்டு அது எப்படி இருக்கு, டேஸ்ட்டு என்ன, டீடைல்ஸ் எவ்வளோ நேரம் இருக்கும், எவ்வளோ ப்ரைஸ், இது எல்லாமே உங்களுக்கு கேட்டு நாங்கள் டீட்டெயிலாக சொல்கிறோம். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், நாங்கள் இன்ட்ரோ எடுக்கிறதுக்கே ரொம்ப தேடி அலைஞ்சிட்டு இருந்தோம். ஏன்னா சரியான லைட்டிங் இல்லை எங்ககிட்ட. நாங்கள் ஃபோனில் தான் ஷூட் பண்ணுறதுனால சரியான லைட்டிங் இல்லை. ஸோ நம்மளுக்கு இன்ட்ரோ எடுக்க ஹெல்ப் பண்ண ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸ் நம்ம இன்னைக்கு மென்ஷன் பண்ணி ஆகணும். ஸோ அது என்ன பிளேஸ்ன்னு நம்ம காமிச்சிடலாம். கேமரா திருப்பி காமி. ஸோ நமக்கு ஹெல்ப் பண்ண பிளேஸ் பார்த்தீங்கன்னா மிட் நைட் டாப்பா தான். நல்ல ஒரு லைட்னிங் செட்டப்போட வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே தான் நாங்கள் வந்து இன்ட்ரோ எடுத்தோம். ஸோ இங்கேருந்து ஒரு 200-300 மீட்டர்ஸ் வந்து நம்ம போக வேண்டியது இருக்குது அந்த கடைக்கு. ஸோ போயிட்டு அங்கே போய் கண்டினியூ பண்ணுறோம். ஓகே கேஸ், கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியாச்சு. அது வந்து செகண்ட் டபரால இருந்து நமக்கு பசங்க போய் வாங்கிட்டு வந்துட்டானுங்க. ஸோ சிக்கன் 65ஓட வச்சு இது 130 தான் வருது. அங்கே ஏன்னா குஸ்கோ மட்டும் தான் வைக்கிறாங்க. பீஸோட வச்சும் 130 தான் வருது. ஸோ அவங்க கூட ரைத்தாவும் ஒத்துருக்காங்க, பிரிஞ்சால் கத்திரிக்காவும் கொடுத்துருக்காங்க. ஓகே கேஸ், கடைசியாக நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். மசாலா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பிரியாணி மசாலா ஹெவியாகவே இருக்குது. கீழே வேறு நாய் பார்த்துனே இருக்குது. பிரியாணி சூப்பராகவே இருக்குது. ஏன்னா மசாலா அதிகமாக போட்டதுனால பிரியாணி டேஸ்ட் நல்லாவே இருக்குது. ஓகே, சிக்கன் 65 வச்சு ஒரு பீஸ் ட்ரை பண்ணிடலாம்.
பயங்கரமாக இருக்குது. சிக்கன் 65 பயங்கரமாக இருக்குது கைஸ். சிக்கன் 65 வச்சு சாப்பிட்டா உனக்குலாம் நார்மல் பேர் தான் சாப்பிட்றானுங்க. சிக்கன் 65 வேறு லெவலாக இருக்குது கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பிட்டு போது போலீஸ் வந்து அங்கே தொத்திட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கடை எங்கேயோ போயிடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு போனால் கூட தெரியாது அவங்களுக்கு. கடை சைடில் தான் போட்டிருக்காங்க. நாங்கள் இன்னும் பே பண்ணல. சாப்பிட்டு போய் பே பண்ணோம். ஓகே கைஸ், இப்போ வந்து கிப்சன் உங்களுக்கு வந்து சிக்கன் 65 பிரியாணி வந்து டேஸ்ட் பண்ணி சொன்னால். ஸோ இப்போ நாங்கள் வந்து பிளெயின் பிரியாணி வாங்கியிருக்கோம். ஓகே, பிளெயின் பிரியாணியில் நார்மல் பிரியாணி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65லாம் கிடைக்காது, வந்து பீஸ் தான் இருக்கும். இது எத்தனை பீஸ் இருக்குன்னு தெரியல. இது ஆல்ரெடி வந்து ஃப்ரெண்டு சாப்பிட்டுட்டு இருந்தான், அவங்ககிட்ட தான் வாங்கி கூடுதலா ரிவ்யூ பண்ணிட்டு தரேன்னு சொல்லி வாங்கியிருக்கோம். இருங்க அவங்ககிட்ட கேட்போம் எத்தனை பீஸ் இருந்தது. இதில் 2 இருந்தது கைஸ். பார்த்தீங்கன்னா 2 பீஸ் இருந்திருக்கு, ஆனால் 1 தான் வச்சிருக்கான் அவன். ஸோ நம்ம இப்போ இதை டேஸ்ட் பண்ணலாம். கொஞ்சம் அதிகமாக மசாலாவாக இருக்கும் மாதிரி தான் தெரியுது கைஸ். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த மசாலாவோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்குது. இந்த நண்டு சிண்டெல்லாம் நம்ம தூக்கி போட்டுடணும், இல்லை டேஸ்ட்டே அதை கெடுத்துரும். கிப்சன் சொன்ன மாதிரியே வந்து அந்த ஒரு மசாலா வந்து ஹெவியாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. பட் ஓகே, ஒரு நல்ல ஒரு பிரியாணியாக தான் இருக்குது. பீசஸ்லாம் வந்து செஸ்ட் பீஸு. செஸ்ட் பீஸே வந்து நல்லா தான் வந்து வெந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு சாஃப்டாக தான் இருக்குது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சாஃப்டாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பெரிய ஹார்டாக இல்லை. லைட்டாக நம்ம பிச்சாலே வந்து நல்லா வருது பாருங்க. ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு பைட் போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா இதுவும் 130 தான். சிக்கன் 65 வச்சதுமே 130 தான். ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ வந்து இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே வச்சு ஒரு பைட்டு போயிடலாம். வாங்க க்ளோஸ்அப் போடா. ஓகே கைஸ், நாங்கள் வந்து பெரிய ஃபுட்டி பிரபு ஃபேன்னால வந்து எப்போவுமே நாங்களும் பெரிய பைட் போகிறது வழக்கமாக இருக்குது. ஸோ நம்ம பெரிய பைட்டை வந்து இப்போ போயிடலாம். நல்லா இருக்கு, ஒரு குட் பிரியாணி. நாங்கள் வந்து அங்கே இன்ட்ரோ எடுத்துகிட்டு வரதுக்குள்ளேயுமே வந்து இன்னொரு வண்டி வந்துருச்சு. ஸோ அந்த வண்டியில் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் சூடு இருந்திருக்கு போல். நாங்கள் வரதுக்குள்ளேயுமே சுத்தமாக ஆறி போயிடுச்சு. கொஞ்சம் சூடாக இருந்தால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருந்திருக்கும். ஓகே கைஸ், சிவா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 2 பிரியாணியுமே சாப்பிட்டான். நான் வந்து 1 தான் சாப்பிட்டேன். ஸோ அவங்ககிட்ட கேட்கலாம் வந்து எப்படி இருந்துச்சு, 2ல் எது பெஸ்ட்டாக இருந்துச்சு நம்ம கேட்கலாம். 2 ஒரே பிரியாணி தான். பட் சிக்கன் 65 நல்லா இருந்ததா இல்லை பிரியாணியில் போட்ட பீஸ் நல்லா இருந்ததா அவன்கிட்ட கேட்கலாம் இப்போ நம்ம. ஓகே ப்ரோ, நீங்கள் இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் இந்த தருணம் எப்படி உங்களுக்கு இருக்குது? இப்போ என்னன்னா பிரியாணி வந்து நல்லா இருக்குது. நான் வந்து 65 வேரியன்ட், அதனால சரி 60 வச்சு சாப்பிடும்போது அப்படியே டாப் மேட்சாக இருக்குது. டாப் மேட்சாக. ஆமா, ஆனா அந்த பிரியாணில போட்ட பீஸ் வந்து 2 இருந்துச்சு. அதுல குறலாம் இல்ல, 2 தான் இருந்தது. ஆனா 2 இருந்தது. ஆனா இப்போ நான் பாக்கும்போது 1 தான் இருந்துச்சு. அது வந்து நீங்க பேசிட்டு இருந்த கேப்ல சைடுல 1. ஓகே, அப்ப நீங்க வந்து 65 வெரியன் சொல்றீங்க. அந்த பீஸ்லாம் வந்து எப்படி இருக்கு? நல்லா வந்திருக்கு அதெல்லாம் உங்களுக்கு? மத்தபடி இந்த பிரியாணில இந்த பீஸ் வந்து நல்லா தான் வந்திருக்கு. அதுல எல்லாம் குறை சொல்ல முடியாது. 65 ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே கைஸ், இப்போ வந்து சிவாவும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான். அடுத்து நம்ம கூட இன்னொருத்தர் வந்திருக்காரு. ஆனா அவர் வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தலைமுறை ஆயிட்டு இருக்காப்ல. வந்து காசு கொடுக்கல நம்ம. ஆமா கைஸ், இன்னொரு ஒரு ஃபன் இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க அங்க இன்ட்ரோ எடுத்துட்டு வரதுக்குள்ளயுமே இவங்க வாங்கி வச்சுட்டாங்க. இப்போ வந்து போலீஸ் வந்து கடையை வட்டி விட்டாங்க. இந்த பிளேட்ல இருந்து எல்லாமே எங்க கிட்ட தான் இருக்கு, கடையும் காணோம். ஸோ நாங்க காசும் கொடுக்கல. அது எப்படி நாங்க என்னன்னு தெரியல. ஆனா நாங்க ரொம்ப நேர்மையானவங்க கைஸ். கண்டிப்பா நாங்க காசு கொடுத்து அப்படியே போவோம். கண்டிப்பா எங்களுக்கு வீடியோ இருக்கு, அவங்க ஃபேஸ் எல்லாமே ரெக்கார்ட்ல தான் இருக்கு. பிரியாணி கடை பேர் என்னன்னு தெரியுமா? சன்லைட் பிரியாணி. கண்டிப்பா நாங்க காசு கொடுத்து தான் போவோம். நீங்க யாராவது சன்லைட் எல்லாம் கட்டி உள்ள சன்லைட் எல்லாம் கட்டி உள்ள சன்லைட் எல்லாம் கட்டி உள்ள கைஸ், நல்ல காமெடி இது. தட்டு எங்க வைக்கிறது அதான் என் கவலை. காசு கொடுத்து எடுக்க தட்டு எங்க வைக்கிறது? தட்டு எங்க வைக்கிறது, கை எங்க கழுவுறதுன்னு கூட தெரியல கைஸ். இந்த மாதிரி கை எங்க கழுவுறதுன்னு கூட தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல கைஸ். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க அங்கதான் இருக்காங்க. வண்டியை மட்டும் கொஞ்சம் தள்ளி போய் நிப்பாட்டிட்டு அவங்க எல்லாம் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் காசு கொடுத்து தான் போவோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது சிச்சுவேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்களுக்கு பே பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா அவங்களோட உழைப்பு இதில் இருக்குது. கொஞ்சம் பூமராக தான் இருக்கும். பட் நீங்கள் ஓகே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களோட உழைப்பு இருக்குது, அதுக்கு நம்ம பே பண்ணி தான் ஆகணும்.
என்ன பாஸ் கரெக்டா என்ன பண்ணீங்க? நீங்கள் சொன்னா கரெக்டாக. நீங்கள் சொன்ன கரெக்டாக தான். ஓகே கைஸ், இது வந்து சாப்பிட்டு இதை நாங்கள் ஃபுல்லாக நாக் அவுட் பண்ணிட்டு உங்களை வந்து பார்க்குறோம். ஓகே கைஸ், கடைசியாக நம்ம பார்த்தீங்கன்னா பிரியாணி டேஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடை ஓனர் நம்ம கூட தான் இருக்காரு. அவர் என்ன பண்ணுறதெல்லாம் கேட்போம். ஓகே ப்ரோ, நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க? நீங்கள் எப்படி இது ஸ்டார்ட் பண்ணீங்க? சொல்லுங்கள் ப்ரோ. ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணீங்க? என் நேம் ஜோசப் ப்ரோ. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து எங்கள் அண்ணா பிரதீப்னு அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூனாலே டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் தான் ஒரு அப்ராக்சிமேட்டாக 8 months கிட்ட போட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே இப்போ அம்பத்தூரில் இப்போ ஒரு கடை, அப்புறம் ரீசெண்டாக திருமங்கலம் HP பெட்ரோல் பங்க் பக்கத்தில் ஒன்று போட்டிருக்கோம் ப்ரோ. ஓகே ப்ரோ, நீங்கள் ஏன் இந்த அம்பத்தூரில் ஏன் நீங்கள் ஓப்பன் பண்ண வச்சிங்க? நாங்கள் ஆல்ரெடி ஆவடியில் ஒரு கடை ட்ரை பண்ணோம். அது பார்த்தீங்கன்னா ஃபியூ டேஸ்லேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறப்போ போகிறவங்கலாம் பார்த்துட்டு ப்ரோ கடையில் தான் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி அம்பத்தூரில் ஸ்டார்ட் பண்ணது உங்களுக்கு தோணுச்சு? நானே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பிரியாணி சாப்பிட்டு வந்தால் ரொம்ப தூரம் புளியாந்தோப்பு, அண்ணா நகர் அந்த மாதிரி போவோம். இங்கே இருக்கிற பீப்புள்ஸ்க்கு எப்படி ஃபுட் கொண்டு சேர்க்கணுன்ற பர்பஸோட ஸ்டார்ட் பண்ணி இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ப்ரோ. ஓகே ப்ரோ, நைஸ் ப்ரோ. அது நாங்களும் மிட் நைட் பிரியாணினா அண்ணா நகர் தான் போய் ஆகணும். ஸோ ஆவடி பக்கத்தில் அம்பத்தூர் இங்கே ஒரு பிரியாணி ட்ரக் ஏர்லி மார்னிங் வரைக்கும் இருக்குது. ஓகே ப்ரோ, அடுத்து நீங்கள் பிரியாணி மட்டும் வைக்கிறீங்களா இல்லை கூட சைட்ஸ்லாம் வைக்கிறீங்களா? பிரியாணி வித் சைடிஷும் இருக்குது ப்ரோ. 65 இருக்குது, சிக்கன் 65. ரேட்லாம் அப்படி நீங்கள் எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணீங்க, இப்போ எவ்வளோ வச்சுருக்கீங்க? ஸ்டார்ட் பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு வந்து 130 கொடுத்துருந்தோம். இப்போ வந்து 10 rupees இன்க்ரீஸ் ஆகி சாப்பிட்றதுக்கு 140, டேக் அவே வந்து 150. ஓகே ப்ரோ, நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். சாப்பிட்டதுல பிரியாணிலாம் நல்லாவே இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு பார்த்தீங்கன்னா மசாலா அதிகமாக இருந்தால் தான் பிரியாணி பிடிக்கும். அந்த டேஸ்ட் கரெக்டாக இருந்துச்சு, எனக்கு நல்லாவே பிடிச்சிருந்துச்சு. 65 வச்சு சாப்பிடும்போது சூப்பராகவே இருந்துச்சு. ஓகே ப்ரோ, இது நீங்கள் பார்ட் டைமாக பண்ணுறீங்களா இல்லை ஃபுல் டைமாக பண்ணுறீங்களா? நான் இது வந்து காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே அப்பாவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண போயிடுவோம் ப்ரோ. ஓகே, காலேஜ் முடிச்சிட்டிங்க, இப்போ ஃபுல் டைம் ஓன் பிசினஸ்னால பார்ட் டைம் ஃபுல் டைம் இல்லை, நாங்கள் பண்ணதுனால அப்பா கூட அப்படியே ஹெல்ப் பண்ணுறீங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஸ்டார்டிங் போகும்போது இந்த அளவுக்கு க்ரௌட் இருந்துச்சா? நான் இன்னைக்கு பார்த்த அளவுக்கு இல்லை ப்ரோ. ஸ்டார்டிங்கில் போடும்போது முக்கால்வாசி எடுத்துகிட்டு போய் கொட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த நேரத்தில் டவுன் ஆகாமல் நம்ம பரவாயில்ல போட்டு இப்போ நல்லாவே க்ரோத் இருக்கு. கைஸ், அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் எல்லாருக்கும் ஃபெயிலியர் இருக்க தான் செய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா அம்பத்தூரில் நல்லாவே கூட்டம் இருக்குது. திருமங்கலத்தில் பிரான்ச்சோட இங்கே அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அங்கோட இங்கே அதிகமாக தான். ஆமாம், அதோட அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃபெயிலியர் வந்துச்சுன்னா நீங்கள் லூஸ் பண்ணாமல் கீப் அப் பண்ணிட்டே இருங்க, கன்சிஸ்டன்சியாக இருங்க. அது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்காரு. ஓகே ப்ரோ, நீங்கள் அதே மாதிரி ஆடி எல்லா இடத்துலையும் ஓப்பன் பண்ண எங்கள் டீம் மூலமாக உங்களுக்கு விஷ் பண்ணுறோம். பெஸ்ட் ஆஃப் லக் ப்ரோ. தேங்க்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிரியாணி எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு தான். என்னடா சாட்டிஸ்ஃபைடு தானே உங்களுக்குலாம்? ஓகே, தம்ஸ் அப் காமிச்சிட்டாங்க. ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு யங் ஆண்டர்பிரனர் தான். ஸோ BCA படிச்சுட்டு இருக்காரு, 2nd year. ஸோ அவருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அது ஒரு நல்ல விஷயம். அவங்க பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு நிறைய ஃபெயிலியராக இருந்திருக்கு. எல்லா விஷயத்துலையும் அது ஒரு ஸ்டார்டிங் ஃபெயிலியராக தான் இருக்கும். நம்ம கன்சிஸ்டண்டாக பண்ண தான் ஒரு பிஸ்னஸ் டெவலப் ஆகும். பிஸ்னஸ்னாலும் சரி, லைஃப்லையும் அதே தான். அவர் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்துக்கலாம் அவரை. ஸோ நல்ல இன்ஸ்பிரேஷனாகவும் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நம்மளும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு நிறைய ஃபெயிலியர்ஸ் அப்புறம் தான் இப்போ ரீசெண்டாக 1K எடுத்திருக்கோம். ஸோ எங்களுக்கும் அது கேட்கும்போது நல்லா இன்ஸ்பைரிங்காகவும் இருந்துச்சு. ஓகே கைஸ், டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா 9:30க்குலாம் வந்துடும். இங்கே 9:30 PM வந்துடும். ஸோ ஒரு 2 வரைக்கும் இருக்கும். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ கடை பேர் பார்த்தீங்கன்னா சன்லைட் பிரியாணி. இங்கேயே வந்து ஒரு 3 ட்ரக்கில் பிரியாணி செல் பண்ணுவாங்க. ஓகே, நீங்கள் எங்கே டேஸ்ட் பண்ணாலும் சரி. ஆனால் நாங்கள் இன்றைக்கி டேஸ்ட் பண்ண இடம் பார்த்தீங்கன்னா சன்லைட் பிரியாணி தான். டேஸ்ட் வந்து தாறுமாறாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ கைஸ், நாங்கள் வந்து இங்கே ஆல்ரெடி 3 ட்ரக்கில் பிரியாணி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ சிவா வந்து ஆல்ரெடி அங்கே முத்துன்னு ஒரு கடையில் சாப்பிட்டு இருந்தோம். ஓகே, முத்து பிரியாணின்னு சாப்பிட்டுட்டு இருந்தான். அதை விட டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி எங்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தான். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு யங் ஆண்டர்பிரனரை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறோம். until then, bye from ஹரிஷ், சிவா அண்ட் கிஃப்சன். பாதாம் குடிப்போமா? சரி, நாங்கள் பாதாம் மில்க் குடிக்க போகிறோம். பாய்.